பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்க, மோட்டிவேஷன் வீடியோ ஸ்பீச்சஸ்லாம் அதிகமாக கேட்பாங்க. அதனால நல்லா மோட்டிவேட் ஆகிப்பாங்க அந்த டைமில். ஆனால் எப்போ தேவையோ ஆனால் அவங்க கோலை வந்து கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ண முடியாது அந்த டைமில். ஸோ நான் என்ன சொல்கிறேன், ஃபஸ்ட்டு நமக்கு கோலை செட் பண்ணும்போது பர்பஸ்ஃபுல்லாக செட் பண்ணணும். அதாவது எனக்கு இதான் வேணும், நான் இதுக்காக தான் அதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே நமக்குள்ளே கிளியர் கட்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கணும், இதுதான் நம்மளுடைய கோல் அப்படின்னு. ஆனால் சம்டைம்ஸ் என்ன ஆகும் தெரியுமா, பெரிய கோலை எல்லோரும் செட் பண்ணிடுவோம். ஆனால் அதை அச்சீவ் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு பாதியிலே வந்து அப்படியே டிமோட்டிவேட் ஆகிட்டு அப்படியே வந்து கிவ் அப் பண்ணிடும். ஆனால் அதுக்கு என்ன சொல்கிறேன், பெரிய கோல் அச்சீவ் பண்ண குட்டி குட்டி டாஸ்க்கை அலாட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் எப்படின்னா, நீங்கள் இப்போ ஸ்டேஷன் போகணும், ஸோ ரயில்வே ஸ்டேஷன் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கீங்க. ஆனால் டேரெக்டாக நம்ம போகிற வழியில் டிராஃபிக் ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாமல் வீட்டிலேருந்து பைக் எடுத்தேன்னா அது ஒரு டாஸ்க். பைக்லேருந்து நெக்ஸ்ட்டு நான் வந்து பஸ் பிடிச்சேன்னா அது நெக்ஸ்ட்டு. பஸ்லேருந்து நேராக ஸ்டேஷன் போனோமா அது தேர்ட் டாஸ்க். அந்த மாதிரி ஒவ்வொரு டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ண நீங்கள் ஹாப்பியானீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கும். நெக்ஸ்ட் உங்கள் கோல் அச்சீவ் பண்ணவும் ஈஸியாக இருக்கும்.